Hi friends, welcome to RIDHAA KITCHEN. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது முறுமுறுன்னு சூப்பரான பரோட்டா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி RIDHAA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கான் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு தேவையான பொருள் மைதா மாவு, இது சோடா உப்பு, சர்க்கரை, தண்ணி. இப்போ நம்ம எப்படி என்ன செய்யணும்னா, இப்போ சோடா உப்பு, சர்க்கரை இதெல்லாம் நல்லா கலக்கிட்டு நம்ம ஊற்றி பிசைஞ்சுக்கணும். நல்லா கலக்கியாச்சு. இப்போ நம்ம ஊற்றி எப்படி குழச்சிக்கலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம குழைக்க ஆரம்பிச்சுக்கலாம். இந்த மாதிரி குழைக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பிசைஞ்சுக்கணும். பிசைஞ்சு கடலெண்ணெய் ஊற்றி கொஞ்சம் ஊற வச்சுக்கணும். கடலெண்ணெய் 1 டேபிள் ஸ்பூன் ஊற்றி பாருங்கள். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி இப்படி இருக்கணும். ஒரு மணி நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் எப்படி புரோட்டா செய்கிறதுன்னு பார்த்துக்கலாம். இப்போ 1 hour ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள் எவ்வளவு சாஃப்டாக இருக்குதுன்னு. இதை நம்ம இனி உருண்டை போட்டுக்கலாம். உருண்டை போடுறது இந்த மாதிரி எடுத்து இவ்வளோ பெருசு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ நம்ம பரத்தலாம். இப்போ எப்படி பரத்துறதுன்னு காமிக்கிறேன். நான் பரத்துறதுக்கும் கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். இப்போ இந்த மாதிரி வச்சு இந்த மாதிரி நைஸாக பரத்தி நம்ம எண்ணெய் தேய்ச்சிட்டு இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கணும். இது பண்ணி வச்சு ஒரு 10 minutes அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம புரோட்டா எப்படி சுடுறதுன்னு காமிக்கிறேன். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம பரத்தி அடுப்பில் போட்டுடலாம். இப்போ நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம போட்டுட்டு நம்ம உடனே திருப்பக்கூடாது. ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணிவிட்டு அப்புறம் தான் திருப்பணும். பபிள்ஸ் இப்படி வந்தோடனே நம்ம திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், பபிள்ஸ் வந்துச்சு. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு இப்போ எண்ணெய் ஊற்றக்கூடாது. 3ஆவதாக திருப்பி போடும் போது தான் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கணும். இப்போ திருப்பிக்கலாம்.
எடுத்துட்டு இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றலாம். இதை மெதுவாக திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ முறுமுறுன்னு சூப்பராக வருது. நம்ம புரோட்டாவை எப்பயுமே ரொம்ப லேசாக பரத்தக்கூடாது, கொஞ்சம் கனமாக பரத்தினா தான் நமக்கு வந்து நல்லா அடிக்கும் போது சாஃப்டாக வரும். இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் தட்டிக்கிறேன். இப்போ இப்படி எடுத்தாச்சு. நம்ம புரோட்டாவை வந்து தட்டுனா தான் லேயர் லேயராக வரும். பாருங்கள் எவ்வளவு சூப்பராக புரோட்டா வந்திருக்குதுன்னு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படி ரிதா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கான் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.